இப்ப இந்த உலகத்துல கிட்டத்தட்ட 11,000க்கும் அதிக வித்தியாசமான பறவை இனங்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறதா ரெக்கார்ட் பண்ணப்பட்டிருக்கு. அண்ட் அதுல நிறைய பறவைகள் பாக்குறதுக்கு என்னதான் நல்லா அழகா சாதுவா தெரிஞ்சாலும் வேட்டைன்னு வரும்போது அவைகள் ரொம்பவே ஒரு கொடூரமான பறவைகளா மாறிடுதுன்னு தான் சொல்லணும். சோ அப்படி கேமரால சிக்கின பறவைகளோட ஒரு சில கொடூரமான தாக்குதலை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். தான் வேட்டையாடின உணவை தூக்கிட்டு நல்லா ஜாலியா போயிட்டு இருந்த இந்த நரி திடீர்னு ஏதோ ஒன்னு பார்த்ததும் பயத்துல தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிருச்சு. பாவம் தனக்கான இரையை தூக்கிட்டு போயிட்டு இருந்தது நரிக்கு தெரியல ஆக்சுவலா இன்னைக்கு நாமளும் இரையாக போறோம்னு. பெலிகன் அழைக்கப்படக்கூடிய இந்த பறவைகளுக்கு அதோட கீழ்த்தாடை நல்லா பிளெக்சிபிளா கிட்டத்தட்ட ஒரு பவுச் மாதிரி இருக்கிறதால மற்ற பறவைகள் மாதிரி இரையை கொத்தி கொத்தி தின்னாம தன்னோட இரையை அப்படியே முழுசா விழுங்கிடும். பாவ இனி இந்த புறாவால வெளி உலகத்தை பார்க்கவே முடியாது. இந்த ஒரு வாத்துக்கும் அதே நிலைமை தான். இந்த ஒரு பெலிகனை பாருங்க, ஒரு முழு வாத்தையே அப்படியே உயிரோட விழுங்கி பவுச் மாதிரி இருக்கிற அதோட கீழ்த்தாடையில அடைச்சு வச்சிருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு பெலிகன் உண்மையிலேயே கொஞ்சம் எல்லாம் மீறிடுச்சுன்னு தான் சொல்லணும். அந்த கேபிபராவை எப்படியாவது முழுங்க முடியுமான்னு சொல்லி அளவெடுத்துட்டு இருக்கு போல. They ask you how you are, you just have to say that you're fine when you're not really fine, but you just can't get into it because ஒரு கோல்டன் ஈகிள் அதிகபட்சமா 5ல இருந்து 6 கிலோ வரதா வெயிட் இருக்கும். ஆனா அதுவே ஒரு செம்மறி ஆடு குறைஞ்சபட்சம் 45 கிலோவாவது வெயிட் இருக்கும். சோ தன்னை விட ஆல்மோஸ்ட் 9 மடங்கு வெயிட்டா இருக்கிற ஒரு செம்மறி ஆட்டை இந்த கோல்டன் ஈகிள் எப்படி புத்திசாலித்தனமா கிராவிட்டியை யூஸ் பண்ணி கொள்ளுதுன்னு பாருங்க. நல்லா பசியோட சுத்திட்டு இருந்த ஒரு கோல்டன் ஈகிளோட கண்களுக்கு ஃபைனலா ஒரு இரை தென்படுது. ஆனா நீங்க நினைக்கிற மாதிரி அந்த இரை ஒண்ணு பாம்போ இல்ல முயலோ கிடையாது. நல்ல வேளையா அங்க சுத்தி ஒரு சில மனிதர்கள் இருந்ததுனால எப்படியோ அந்த பாப்பாவை காப்பாத்திட்டாங்க. இல்லைன்னா ஒரு ஆபத்தான கோல்டன் ஈகிளுக்கு பாவம் அந்த பாப்பா இந்நேரம் ஒரு உணவாவே மாறி இருக்கும். பாவம் இந்த அப்பாவி மானால ஒரு கோல்டன் ஈகிளோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. ஒரு கோல்டன் ஈகிளோட கிரிப் ஸ்ட்ரென்த், அதாவது பிடிமானம் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லானதுன்னு இந்த வீடியோவை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கே புரியும். என்ன இருந்தாலும் இப்ப இவன் கூண்டுக்குள்ளதான் அடப்பட்டிருக்கன்னு நினைச்சு இந்த பறவை அந்த கோல்டன் ஈகிளோட உணவையே ஆட்டைய போட பாக்குது. யாருக்கிட்டடா ஒரு வேலையை கட்டுறேன்னு சொல்லி நல்லா மூக்கிலேயே ஒரு புடி. தான் குஞ்சுகளை பார்த்துட்டு இருந்த அந்த தாய் ஸ்வான் அங்கிருந்து விரட்டி விட்டு அந்த அப்பா ஸ்வான் பறவை இப்ப கண்ட்ரோல் எடுத்துக்குது. உண்மையை சொல்லணும்னா அந்த தாய் பறவை பார்த்திருந்தா கூட தன்னோட குஞ்சுகளை நல்ல கண்ணும் கருத்துமா பார்த்துட்டு இருந்திருக்கும். இந்த தாய் முயல் தன் குட்டிகளை எல்லாம் அங்க புல்லுமையை விட்டு கண்காணிச்சிட்டு இருக்கு. ஆனா அதுங்களுக்கான ஏமே மேல இருந்து அதுங்களை வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறத பாவம் அந்த தாய் முயல் கவனிக்க தவறிடுச்சு.
இந்த ஆபத்தான ரேட்டில் ஸ்னேக் தனக்கான உணவை பார்த்ததும் உடனே அதை பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கு. அண்ட் தன்னோட முயற்சியில அது வெற்றி அடைஞ்சிருச்சு. ஆனா பாவம் நல்லா மூக்கு பிடிக்க சாப்பிட்டுட்டு இருக்கிற இந்த ரேட்டில் ஸ்னேக்கு தெரியல இன்னும் கொஞ்ச நேரத்துல நாம இன்னொருத்தவங்களுக்கு சாப்பாடாக போறோம்னு. ஒரு ஆபத்தான பருந்து தன்னை லாக் பண்ணிடுச்சுன்னு தெரிஞ்சதும் கொடிய விஷம் வாய்ந்த இந்த ரேட்டில் ஸ்னேக் ஒழுங்கா இங்கிருந்து போயிடுன்னு சொல்லி அந்த பருந்துக்கு எச்சரிக்கை கொடுக்குது. ஆனா உன் பாஸாலாம் என்கிட்ட பழிக்காதுன்னு சொல்லி ஃபைனலா அந்த ரேட்டில் ஸ்னேக்கை ஒரே அமுக்கு. இந்த வாத்து தனிமையில நல்லா சந்தோஷமா உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணிட்டு இருக்கு. ஆக்சுவலா தான் கூட்டத்தை விட்டு இப்படி தனியா வந்து உட்கார்ந்தது தான் இந்த வாத்து பண்ண மிகப்பெரிய தப்பு. வெறும் கண்ணு மிக்கிற நேரத்துக்குள்ள நடந்த அந்த திடீர் தாக்குதல் நம்மள யார் வந்து அட்டாக் பண்ணாங்கன்னு தெரியாமலேயே பாவம் அந்த வாத்து நல்லா துடிதுடிச்சு இறந்து போயிடுச்சு. இந்த உலகத்திலேயே அதிவேகமா டைவ் அடிக்கக்கூடிய பறவைகள்னா அது இந்த பெரிகிரின் ஃபால்கன் தான். சோ இதனாலேயே இந்த பறவைகள் மேல இருந்து ஒன்ஸ் தனக்கான ஏரியை டார்கெட் பண்ணிடுச்சுன்னா தன்னோட இந்த அபரிவிதமான டைவிங் டெக்னிக்கை யூஸ் பண்ணி அந்த ஏரியை ஜஸ்ட் நொடி பொழுதுல கொண்டுடும். இந்த பெரிகிரின் ஃபால்கன் இப்ப தனக்கான ஒரு இரையை பார்த்துடுச்சு. வெல் அது தன்னை விட சைஸ்ல பெருசா இருக்கக்கூடிய ஒரு பெலிகன் பறவை. இந்த கோழி தனியா இருக்கிறத பார்த்த ஒரு பருந்து இதுதான் சான்ஸ்னு சொல்லி அந்த கோழியை அட்டாக் பண்ண வருது. ஆனா பாவம் அதுக்கு தெரியல அந்த கோழியோட புருஷன் அங்கதான் இருக்காருன்னு. தன்னோட குஞ்சுகளை வேட்டையாட வந்த ஒரு பருந்த இந்த தாய் கோழி எப்படி துரத்தி துரத்தி அடி வெளுக்குதுன்னு பாருங்க. தன்னோட குஞ்சுகளை கொல்ல வந்தவனை கொன்னு ஃபைனலா அவன் மேலேயே ஏறி நிக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ஒரு தனி கெத்து தான். ஆக்சுவலா ஆபத்தான பருந்துக்கே இந்த நிலைமைனா அப்ப இந்த காகத்தோட நிலைமை தான் குஞ்சுகளை தூக்க வந்த ஒரு காகத்தோட இந்த தாய்க்கோழி ஒரு ஹெல் இன் எ செல் மேட்சே போட்டுட்டு இருக்கு. வாங்கின அடியில இனி கோழிகள் இருக்கிற பக்கமே பாவம் இந்த காகம் தலை வச்சு கூட படுக்காது.